हाई फ्रेंड्स वेलकम बैक टू ब्रदर मंडे एजुकेशन इनके नाम बेस मेथड पाकपो मल्टिप्लिकेशन वैदिक मैथ्स बेस मेथड वो अप टू तौस वरी नम्बर एपी ईसिया पड़ला अब पाकपर बेस टेन मोदी बेस टेन बेस टेन नाम इतको ओके बेस टेन ना से फार एक्सापल और मल्टिप्लिकेशन पड़ों और एट एट इंटू नईन इत बेस मेथड ना बेस टेन वचिक नाम से पांग इतुकेसुकेसन अन टेन बेसको टेन एव्वल कुछ रे माइनस रे कुछ इधन एव्वल कुछ माइनस्ुन लिसन माइनस रे माइनस्ुन सर इत रे मोदी मल्टिप्लिकेशन पड़ो मल्टिपल पड़ा कॉड अड़को इतक मट माइनस इंटू माइनस प्लस राइट टू टू वन सार टू राइट लिसन इन इतना पाती बेस टेनबूद और जीरो अब वन डिजिटा इतक वरण रेडा प्रिचना वन डिजिटा वरण अब क्रॉस मल्टिप्लिकेशन क्रॉस एडिशन एडिशन सब्रैक्शन इत सब्रैक्ट पड़ेंगे इत इन कल्चा सेवन क इनकी इत इत मटूँ कल सेवन कोत् सैड यद ईसियाो नहीं कहचिकल ऐसा माइनस इत सेवन इत सेवन ओके अोटल सेवंटी टू बुरी नईन एट सर सेवंटी टू ओके इनको और एक्सापल पाकल इक्स इंटू सिक्स मल्टिपल पड़ोम एटा मल्टिपल पड़ोम इत सिक्स बेसुके एव्वलो कुरैवा इरुक्कुदु नालु सो माइनस नालु इदु बेसुके एव्वलो कुरैवा इरुक्कुदु बेसना टेन्नुक्कु रेंडु कुरैवा इरुक्कुदु अडुत्तु एन्ना सेय्य पोरोम रेंडा पिरिक्क पोरोम इदु रेंडुमे मल्टिप्लिकेशन पण्ण पोरोम पण्णा एन्ना किडैक्कुम नालु रेंडु एट्टु माइनस इंटू माइनस प्लस सो अप्पुरम एन्ना सेय्यरोम इदु इदाल लेस पण्णुंग अल्लदु इदाल एदु लेस पण्णुंग एदु ईसिया इरुक्कु पारुंग सो आरुल रेंडु पोच्चुना नालु सो फोर एट इज द आंसर इतना बेस मेथड सोल्द इनको नाम से सर नम्ब कीक पातम बेसुक अधिक बेसुक अबोव टेन्नुक अधिकमें नाम से पाकलांग फोर्टीन फोर्टीन इंटू ट्वेल्व इत ना अधिकम अवलो अधिकम प्लस फोर अधिकम इत प्लस टू अधिकम इतना रेडा प्रिचि पड़ो प्लस इंटू प्लस प्लस राइट ओके ना फोर टू सार एट इंटू कम कूटना पदना कूटना पदना कईट ओके अन सिक्स एट इज द आंसर बेसुक अब टेन अधिकमक इनको नाम और सम पड़े पांग नईटीन नईटीन इंटू सेवंटीन पड़ा इतक बेसुक एव्वल अधिकम प्लस नईन अधिकम प्लस सेवन अधिकम अभी रेडे आड पड़ा कल्टिप्लिकेशन मल्टिपल पड़ेंगे वोपत्ते अरुती मूणु नम्बर इंतन एतन डिजिट वरण सिंगल डिजिटा ऐना बेस वो जीरो और जीरो इं सिंगल डिजिटा इंत ना कवन इं अरुति मूणु मूणुदा पड़नु नम्बर मीति वचिकन कैरी पड़ी इतमकू आड पड़ूंग अलग इतमकूँ आड पड़ूंग एस नम्बर इत आड पड़ला आड पड़ूंग नईटीन प्लस सेवन ट्वेंटी सिक्स राइट ट्वेंटी सिक्स कड़चा इोड़ निकल इं सिक्स इतमकू आड पड़ी आड पड़ा कड़चिव ओके इत आड पड़ा थ्री टू थ्री ट्वेंटी थ्री इज द आंसर दिस इज नोन एज द बेस मेथड इतना नम्बर सेटो बेसुक बिलो पड़ो बेसुके अबोव पड़ो इत माइन सर बिलो अबोवुक कीसो टेन की टेन मेलकू नंबर नम्बर एपी मल्टिपल पड़ला स्टेप्स नैक इत स्टेप नम्बर टेन की टेन मेल अबोव द बेस बिलो द बेस फॉर एग्जांपल
பதிமூணு அபோவ் த பேஸ், பத்து பத்துக்கு மேலே தானே, அண்டு 13 × 9 இது பத்துக்கு அதிகமாக இருக்குது, மூணு அதிகமாக இருக்குது, இது பத்துக்கு மைனஸ் ஒன்று குறையுது. இப்போ ஆஸ் யூஷுவல் அதே போல் தான் இன்ட்டு மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும், ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, இங்கே 3 தான் கிடைக்க போகுது. லேசாக நல்லா கவனிக்கணும். இப்போது ஒன்று இதுவும் கூட நீங்கள் ஆட் பண்ணாலும் 12 தான் கிடைக்க போகுது. இந்த ஒன்று இதுவும் கூட நீங்கள் லெஸ் பண்ணாலும் 12 தான் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு பக்கம் எது ஈஸியாக இருக்குதோ அதை பண்ணிக்க வேண்டாம். ஸோ இங்கே 12 நமக்கு ஸ்டெப்ஸ் இன்னும் முடியல. இப்போ என்ன முடிய போகுதுன்னா, லிசன், இங்கே மைனஸ் வந்துருச்சுன்னா என்ன செய்யணும்னா, இதை பாருங்கள், இதில் ஒன்று குறைச்சிக்கணும், ஒரு நம்பரை ஒன்று மைனஸ் ஒன்று போட்டு குறைச்சிக்கணும், கழிச்சிடணும். அதுக்கப்புறம் இது பேஸுக்கு பேஸில் போட்டு கழிக்கணும். பேஸ் என்னது, 10 தானே பேஸ் எடுத்துருக்கோம், 10ல் 3 பொசிஷன் எவ்வளோ, 7. ஸோ அந்த 7 தான் நம்ம இங்கே போட போகிறோம். புரியுதுங்களா? ஓகே, 117 இஸ் த, இதான் அபோவ் த பேஸ், பிலோ த பேஸ் எப்படி நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஏ இன்னொரு இன்னொரு சம் கூட பார்க்கலாமே, 8 × 14 இது பிலோ த பேஸ், பிலோ த பேஸ்னால் 10க்கு 2 குறைபாடாக இருக்குது, இது 10 விட 4 அதிகமாக இருக்குது. ரைட், இப்போ என்ன செய்ய போகிறோம், இது ரெண்டுமே மல்டிபிள் பண்ண போகிறோம், மைனஸ் தான் கிடைக்க போகுது. இது 4 × 2 இதை இதன் கூட லெஸ் பண்ணலாமா, இது இதன் கூட ஆட் பண்ணலாமா, நீங்கள் எப்படி பண்ணாலும் உங்களுக்கு 12 தான் வரப்போகுது. 14 − 2 போச்சுன்னா 12, 8 + 4 12. ஸோ எப்படி செய்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான் வரும். ஸோ இங்கே மைனஸ் வந்துருச்சு, அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம், இங்கே 1 லெஸ் பண்ணிக்க போகிறோம். அப்போ 11, இது பேஸுக்கு 2 ஸ்டெப்பு. பேஸுக்கு எவ்வளோ குறையுது, 2. என்ன சொல்கிறீங்க, இது வந்து பேஸுக்கு 2 குறையுது. ரைட், ஓகே, 112 இது ஆன்சர். இது நம்ம ஃபாஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். சரி, ஓகே, தென் 10ல் பார்த்தோம், பேஸ் 10 சொல்லும்போது இப்படி பார்த்தோம். சரி, பேஸ் 100 சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பேஸ் 100 நம்ம எடுத்துக்கிறோம், பேஸ் 100 வச்சு நம்ம எப்படி செய்யலாம், இதுதான் பேஸ் கான்செப்ட். இப்போது பேஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதே தான் பேஸ் 100 எடுத்துக்கிறோம். ரைட், 100 எடுத்துக்கிட்டு செய்யலாங்களா, வாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 97 வச்சுங்க, 97 × ரொம்ப ஈஸியாக எப்படி மல்டிபிள் பண்ணலாம் பாருங்கள், இதெல்லாம் வேதிக் மேத்ஸில் இதெல்லாம் உண்டு. 100க்கு இந்த பேஸுக்கு இது எவ்வளோ குறையுது, −3. 100 எவ்வளோ குறையாது, 3 இருக்குது. இது எவ்வளோ குறையுது, 2 குறையுது. ஓகேங்களா? அப்போது இப்போ என்ன செய்ய போகிறோம், அதே தான் 2 மல்டிபிள் பண்ணுது, ப்ளஸ் மைனஸ் மைனஸு ப்ளஸ்ஸு. ரைட்டு, இங்கே 3 × 2 = 6 நல்லா கவனிக்கணும். இங்கே பேஸ் இங்கே 2, அங்கே 10ல் வந்து 1 0 தான் இருந்துச்சு, 1 டிஜிட் தான் இந்த பார்ட் 1 ரைட் சைட் பார்ட்டு. அதனால் இங்கே 2 0ன்றதால் இங்கே 2 டிஜிட் வரணும், ஆனால் நமக்கு மல்டிபிள் பண்ணால் 1 டிஜிட் தான் வந்திருக்குது. அதனால் என்ன செய்கிறோம், 0 நம்ம வந்து அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யுங்க, இதை இதுவும் கூட கழிங்க, அல்லது இதை இதுவும் கூட குறைங்க, எது கழித்தாலும் நமக்கு என்ன கிடைக்க போகுது, 95 கிடைக்க போகுது. ஓகே, தேர்ஃபோர் 9506. புரியுதுங்களா, ரொம்ப ஈஸி ஸ்டெப்ஸ், இதெல்லாம் கவனிச்சிட்டே வாங்க. ரைட், ஓகே, தென் ஒன் மோர் எக்ஸாம்பிள் பார்க்கலாங்களா, 8 × 9 என்ன சொல்கிறோம், 94. இது பேஸுக்கு 100க்கு எவ்வளோ குறைவாக இருக்குது, −1. இது −6. இப்போ என்ன செய்ய போகிறோம், இது ரெண்டும் சேர்த்து மல்டிபிள் பண்ண போகிறோம், −×−, ப்ளஸ்ஸு, 1 × 6 = 6. 6னா இங்கே நமக்கு 2 டிஜிட் வரணும், அதனால் 0 அப்ளை பண்ணிக்கிறோம். 1 இதில் கழிச்சிங்க, அல்லது இதில் கழிச்சிங்க, எது ஈஸி, நமக்கு 1 கழிச்சா போ 93. ஸோ 9306 இதுதான் அதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடியது. ரைட், இருந்த போதிலும் யூ ஆர் கோயிங் டு சி ஒன் மோர் எக்ஸாம்பிள் அகைன், 95 × 58 வச்சுக்கோம். இது பேஸ் 100 வச்சு எடுக்கிறோம், 95 × 58 செய்யலாம், இது பேஸ்க்கு எவ்வளோ குறையுது, 5 குறையுது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது எவ்வளோ குறையுது, பேஸ் 100 வச்சுக்கிட்டு செய்தோம்னா 42 குறையுது. ஓகேங்களா? அப்போது −×−, ப்ளஸ்ஸு, இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணா கிடைக்கும், 210 கிடைக்கும். இதில் நம்ம இங்கே இங்கே என்ன சொல்லுவோம், பேஸ் 100ன்றதால் 2 நம்ம இங்கே எடுத்து இது வந்து நம்ம கேரி பண்ணிக்கணும், இங்கே 2 டிஜிட் தான் வரணும், 100 பேஸ்ன்றதால். ஸோ தென் நெக்ஸ்ட்டு இது இது லெஸ் பண்ணுங்கள், அல்லது இது இது லெஸ் பண்ணுங்கள், லெஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், 53 கிடைக்கும்.
புரியுதுங்களா? இது ஃபைனல் ஆன்சர் இல்லை. இந்த 53 கூட இந்த 2-வை நம்ம ஆட் பண்ணிடணும். ஸோ என்ன கிடைக்கும்? 5510 ஃபைனல் ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ ரைட்டு, இது பேஸ் அபோவ் பேஸ் பிலோ வச்சுட்டோம். இப்போ பேஸ் அபோவ் பேஸ் வச்சுக்கும், எப்படி கிடைக்குது பார்க்குறங்க. அபோவ் த பேஸ் பிலோ த பேஸ் 100, 100 கீழவும் 100 மேலேயும் நம்ம மல்டிபிள் பண்ணால் சேம் கான்செப்ட் தான், அப் டு 1000 வரைக்கும் இதே கான்செப்ட் தான். ரைட், ஓகே. இப்போ அபோவ் த அபோவ் த பேஸ் வச்சுக்கலாங்களா? இப்போது 108 இன்ட்டு 108 103 மல்டிபிள் பண்ணுங்களா. மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? இது 100 விட எவ்வளோ இருக்குது? 8 அதிகமாக இருக்குது. இது 100 விட 3 அதிகமாக இருக்குது. நமக்கு இங்கே என்ன, இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும். மல்டிபிள் பண்ணால் 3×24 இங்கே வந்து 2 டிஜிட் தான் வந்து, ஸோ 24 அப்படியே வந்துருச்சு. போட்டுக்கலாம். இதை இது கூட ஆட் பண்ணுங்கள், அல்லது இது இது கூட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 111 கிடைக்குமா? 111 தேர் ஃபோர் 11124 இஸ் த ஆன்சர். அபோவ் த பேஸ் லிசன், அபோவ் த பேஸ் கூட இன்னொரு சம்மை கூட போடலாங்களா? 104 வச்சுக்குமே இன்ட்டு 1139. இதை நம்ம வந்து அபோவ் த பேஸில் தான் செய்ய போகிறோம். இது பேஸுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குது? பேஸுக்கு 4 அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அப்படின்னா ப்ளஸ் போடணும். இது எவ்வளோ இருக்குது? இங்கே வந்து 39 அதிகமாக இருக்குது. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். இப்போது 39×4 மல்டிபிள் பண்ணா கிடைக்கும்? 156 கிடைக்குதுங்களா? சார் ரைட், ஓகே. 156 நம்ம இங்கே என்ன பண்ணும்? 2 டிஜிட் தான் போடணும். அதனால் ரைட் சைட் பார்ட் வந்து 2 டிஜிட் போட்டிருங்க. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? ஒன்று இது கூட ஆட் பண்ணணும், அல்லது எதுவும் கூட எப்படி ஆட் பண்ணாலும் நமக்கு ஒரே ஆன்சர் தான் வரும். இதுவாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு ஈஸியான வழி இது பண்ணிக்கலாம். அப்போ இது என்ன கிடைக்கும்? 143 கிடைக்குங்களா? ஆமாம், 143 எங்கே கிடைக்கிறது? இங்கே கிடைக்கிறது 143. ஆனால் நம்ம இங்கே ஒன்று கேரி வச்சுருக்குறோம். இதை இதுவும் கூட ஆட் பண்ணோம்னா 14456 இதை ஃபைனல் ஆன்சர். இது அபோவ் த பேஸ். சரி, அபோவ் த பேஸ் அண்ட் பிலோ த பேஸ் அடுத்தது இதே கான்செப்டில் 100 வந்து பேஸாக வச்சுக்கிட்டு அபோவ் த பேஸ் அண்ட் பிலோ த பேஸ் இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இப்போது அபோவ் த பேஸ் இப்போது 107 வச்சுக்கலாம் இன்ட்டு 98. இது அபோவ் த பேஸ், இது பிலோ த பேஸ். ரைட், ஓகே. இது எவ்வளோ அதிகமாக இருக்குது? ப்ளஸ் 7 அதிகமாக இருக்குது. இது எவ்வளோ குறையுது? 100 குறையுதுன்னா அப்போ மைனஸ் பண்ணணும். நம்ம என்ன போடலாம் பாருங்கள்? ப்ளஸ் -2. புரியுதுங்களா? ஓகே. அப்போது நம்ம இங்கே மல்டிபிள் பண்ணுங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் தான் வரப்போகுது. 7×2=14. 2 டிஜிட் தான் இங்கே வரணும். 2 டிஜிட் வந்துருச்சு. ஸோ ஒன்று இது கூட ஆட் பண்ணிங்க, இல்லை இது கூட கழிச்சிங்க. இது கூட நம்ம லெஸ் பண்ணோம்னா 10105 கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன செய்யணும்? நம்ம மைனஸ் வந்தால் இதில் ஒன்று நம்ம லெஸ் பண்ணணும். லெஸ் பண்ண என்ன கிடைக்க போகுது? 104. இது பேஸ் 100ன்றதால 100ல் மைனஸ் பண்ண என்ன கிடைக்க போகுது? சாரி, இதில் வந்து 100ல் மைனஸ் பண்ணது, மைனஸ் பண்ணனா கிடைக்க போகுதுங்க? 14. எவ்வளோ குறையுது அதில்? 86 குறையுது. புரியுதுங்களா? ஸோ 10486 இதான் அபோவ் த பேஸ் அண்ட் பிலோ த பேஸ்ன்னு சொல்கிறது. இருந்தாலும் நம்ம இன்னொரு சம் போடலாங்களா? இங்கே அபோவ் த பேஸ் 117 எடுத்துங்க. அடுத்தது ஒரு 89 எடுத்துக்குமே. எடுத்துக்கிட்டு இது எவ்வளோ பேஸை விட எவ்வளோ அதிகமாக இருக்குதுங்க? 17 அதிகமாக இருக்குது. இது பேஸை விட எவ்வளோ குறைவாக இருக்குது? 11 குறைவாக இருக்குது. ரைட், ஓகே. இது இப்போ என்ன செய்ய போகிறோம்? இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 187 கிடைக்குங்களா? ரைட், ஓகே. இது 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 கூட கூட்டிங்க, அல்லது இதை கழிச்சிங்க, எது ஈஸி? நமக்கு இதுதானே ஈஸி. அப்போது 106 கிடைக்கும். இங்கே மைனஸு, ப்ளஸ்ன்ட்டு மைனஸ் மைனஸ், அதனால் மைனஸ் கிடைக்குதுங்களா? இந்த 1 இது கூட முதல்ல ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் 107/87 கிடைக்குது. இது மைனஸ்ன்றதால பேஸும் கூட மைனஸ்ன்றதால இங்கே என்ன செய்யணும்? 106 போட்டுக்கணும். இது 1 லெஸ் பண்ணிக்கணும். லெஸ் பண்ணி வச்சா இது இங்கேருந்து பேலன்ஸ் ஆகுது, அதனால் அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் 1 லெஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே 100 இது எவ்வளோ? 100 பேஸ் 100 எவ்வளோ குறையுது? 13 குறையுது. ஸோ 10613 இஸ் த ஆன்சர். புரியுதா உங்களுக்கு?
இப்படி தான் பார்க்கணும், இதான் பேஸ் மெத்தடு. அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.